கப இரும்பல். இது வந்து சின்ன பசங்களுக்கும் வரும், பெரியவங்களுக்கும் வரும். இது பாருங்கள், இது வந்து ஆடாத்தொடா இலைன்னு சொல்லக்கூடியது. ஆடு மாடு எதுவும் சாப்பிடக்கூடியது இலை, இது சாப்பிடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நரம்புங்க இந்த மாதிரி இருக்கும். இதில் வெள்ளைப்பூ பூக்கும். இப்போ இதில் பூ இல்லை. இந்த இலையினுடைய தன்மை பார்த்திங்கன்னா கசப்புங்க, கசப்பு இருக்கும், சரியான கசப்பு. இந்த இலை இந்த மாதிரி ஒரு 2 இலை பிச்சு எடுத்துக்கிட்டு ஒரு 3 இலை எடுத்தால் போதுமான அளவு. இப்போ இந்த சாறு எடுத்து வச்சுருக்கோம், ஆடாத்தோட சாறு 3 இலை கிள்ளணும் இல்லைங்களா, அந்த சாறு எடுத்து வச்சுருக்கோம். இந்த அளவு சின்ன பசங்களுக்கு 1/2 ஸ்பூன் இருந்தால் போதுங்க. இந்த அளவு அதுக்கு சமமாக தேனுங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், தேன் வந்து இது ஒரிஜினல் தேனுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரிஜினல் தேன் கிடைச்சா 3 நாளில் எப்படிப்பட்ட அழுத்தமான சளி, இரும்பல், புகஞ்சு இரும்புறது இதெல்லாம் கண்டிப்பாக சரியாயிடும். ஆனால் இதுக்கு தேன் வந்து கண்டிப்பாக ஒரிஜினலாக வேணும். பெரியவங்கன்னா ஒரு ஸ்பூன் இந்த அளவில் காலையில் ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு முறை சாப்பிட்டிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு இது மிக எளிமையான ஒரு சின்ன ஒரு வைத்திய முறை தான். சரி, இப்போ உங்களுக்கு இந்த இலை மூலிகை வந்து கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா ஆடாத்தோட பவுடர் கொடுக்குறாங்க, அங்கே வாங்கிக்கோங்க. இதுக்கு அளவு காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன பசங்களுக்கு ஒரு சிட்டிக்கை போதுமான அளவுங்க, இதுக்கு மேலே வேண்டாம். பெரியவங்களுக்குன்னா இதை 2 அளவு. இப்போது இன்னொரு சிட்டிக்கை பெரியவங்களுக்கு, 2 சிட்டிக்கை தான் பெரியவங்களுக்கு. காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை சாப்பிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட வறட்டு இரும்பலும் சரி போயிடும். இந்த தேன் வந்து இதுவும் கூட சேர்ந்து கலக்கணும். உங்களுக்கு ஒரு 10 சொட்டு தேன் இருந்தால் போதும். உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு குழச்சி நக்கி சாப்பிட்டுடலாம். இது சாப்பிட்டாவே போதும். அந்த அளவுக்கு இது வேலை செய்யும். மிக அற்புதமான ஒரு விஷயம் இது. இந்த மாதிரி குழச்சிங்க. சின்ன பசங்களுக்கு கூட சும்மா ஒரு வருஷம் குழந்தை, 6 மாதம் குழந்தைங்களுக்கு கூட இரும்பல் நிறைய வரும். ஒரே ஒரு விரல் இந்த மாதிரி வாயில் வச்சிங்கன்னா அது சப்பி சாப்பிடும். இந்த கசப்புக்கும் இந்த ஒரிஜினல் தேனுக்கும் இனிப்புக்கும் அவ்வளோ கசப்பு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடியது தான் இது. அதனால் இந்த மாதிரி செய்யலாம். இந்த முறையை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரிபூர்ணமாக குணம் காணலாம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.